ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சென்னை லக்ஷ்மி பேசுகிறேன். அந்த கோயில் வீடியோ போட்டிங்களா, அடுத்து மறுபடியும் அந்த உற்சவம் அம்மனை போடுறேன்னு சொன்னேனுங்களா, தீச்சட்டி பால்குடம்லாம் அதுக்கு தான் இப்போ போகிறேன். இங்கே சாமியை பார்த்துட்டு பாருங்கள். இந்த வழியாக தான் அந்த பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அதுக்காக அங்கேருந்து தான் அந்த ஊர்வலம் வரும். அந்த வழியாக தான் அந்த செண்டுமல்லி பூவெல்லாம் இருக்குது, மலை தோட்டம் இருக்குது, மலை அடிவாரமாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வழியாக தான் போகணும். அங்கே கோயிலேருந்து பக்கம்தாங்க ஆஞ்சநேயர் கோயில். கொஞ்சம் தூரத்துலேருந்து அழைச்சிட்டு வரணும். அங்கே எப்பயுமே அங்கே தான் போய் சாமி இருக்குங்களா, அங்கே சாமி தேரில் இருக்கும். தேர் அழைச்சிட்டு வரும்போது தீச்சட்டியும் பால் குடத்தும் எல்லாம் ஒன்றா அழைச்சிட்டு வருவாங்க. அந்த இடத்துக்கு தாங்க இப்போ போடுறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அடுத்த வீடியோ அதுலேருந்து தான் கண்டினியூ பண்ணுறேன். முன்ன முடிஞ்ச வீடியோலேருந்து வெளியிலேருந்து வர்றவங்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு வராங்கங்க பால் குடம். அங்கே தூரமாக இருந்து வர்றவங்கெல்லாம் கூட எடுத்துகிட்டு வர்றாங்க. நிறைய பேர் இங்கே வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிறாங்க. எல்லாம் பண்ணி வச்சுருக்கிறவங்களாம் பாருங்கள். இங்கேருந்து ஃபுல்லும் இது எல்லாமே வந்து தீச்சட்டி பால் குடம் ரெண்டுமே எடுக்கிறவங்க. தீச்சட்டி எடுக்கிறாங்க. ஒரே வீட்டிலேருந்து இருக்கிறவங்க தீச்சட்டி பால் குடம் எடுக்கிறவங்கெல்லாம் இந்த பக்கம் ஒரே லைன் ஃபுல்லும் வச்சுருக்குறாங்கங்க. அந்த வெயிலில் உட்காந்து எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி அங்கேயே வைக்கிறாங்க பாருங்கள், தீச்சட்டி எடுக்கிறதுக்கு. சாமியை அழைக்கும் போது தான் அவங்க எல்லாம் அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாம் விரதம் இருந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க, பால் குடம் எடுக்கிறாங்க, அழகு குத்துறாங்கங்க. கோயிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் தாங்க அந்த ஆஞ்சநேயர் கோயில். பாருங்க எவ்வளோ தீச்சட்டி, எவ்வளோ பேர் தீச்சட்டி எடுக்கிறாங்கன்னு. இன்னும் நிறையா வருவாங்களாம் தான். நாங்கள் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி வந்துட்டோம் இல்லைங்களா. நாங்கள் இருக்கும்போது இவ்வளோ பேர் தீச்சட்டிக்காக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. இன்னும் நிறையா ஊர்லேருந்து வருவாங்களாம் தீச்சட்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு. அதனால் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் எடுக்கணுன்றதுனால. ஆனால் இப்போ ரெடியாக இருக்கிறவங்களே இவ்வளோ பேர், இன்னும் வர வேண்டியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் தீச்சட்டி எடுக்க. அந்த கோயில்கிட்ட இருக்கிற கூட்டம் அளவுக்கு இங்கேயும் இருக்குது பாருங்கள். அதான் ஆஞ்சநேயர் கோயிலுங்க. அங்கே அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு உள்ளே போகலைங்க நாங்கள். அங்கே தான் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அதனால் வெளியிலேருந்தே எடுத்தோம் நாங்கள். பாருங்கள் இங்கே தான் இந்த தேரில் தான் உற்சவ அம்மன் இருக்கிறாங்க. ரெடி பண்ணி வைப்பாங்க. எவ்வளோ நல்ல அலங்காரம், எல்லாம் கல்லால் ஆன நகைகளேங்க. ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க பாருங்கள். எவ்வளோ நல்ல உற்சவ அம்மன் மாரியம்மன், பாப்பாரப்பட்டி மாரியம்மன் சொன்னேன் இல்லைங்களா, அது அதே தான். எவ்வளோ பேர் அங்கே வந்து பாருங்கள். எலுமிச்சம் வேண்டுதலுக்கு எலுமிச்சங்காய் கோத்துட்ருக்கிறது, உடம்புல வேல் குத்திட்டுருக்குறாங்க. அதே தான் இபி ஆஃபீஸ், தருமபுரி கலெக்டரேட் கிட்ட இபி ஆஃபீஸ். அந்த இபி ஆஃபீஸ் வழியாக ஏமக்குட்டியூர் அந்த பக்கம் ராஜாத்தோப்புன்ற ஊர் போவோம். ராஜாத்தோப்புலேருந்து கொஞ்சம் உள்ளார பாப்பாரப்பட்டி மாரியம்மன் கோவில். அங்கே வேல் இன்னும் நிறைய பேர் வந்து அது வேண்டுதல் போடுவாங்களாம். நாங்கள் காலையிலே போனதுனால காலையில் போகும்போது இவ்வளோ பேர் ரெடியாக இருந்தாங்க. இன்னும் வந்து பண்ணுறவங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஷேர் ஆட்டோவில் தாங்க எல்லாம். நிறைய பேர் ஷேர் ஆட்டோவில் தான் வந்தாங்க. காரில் வராங்க, டூ வீலரில் வராங்க. இதெல்லாம் பால் குடம். முன்னே காமிச்சதெல்லாம் தீச்சட்டி பால் குடம் இருக்குது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பால் குடம் ஒரு லைனு, தீச்சட்டி ஒரு லைன் வச்சுருந்தாங்கங்க. ஆப்போசிட்டில் உட்காந்துருந்தாங்க. இவங்கெல்லாம் பால் குடம். காமிச்சதெல்லாம் தீச்சட்டி. அதுலேயே அவங்க ஃபேமிலியிலே பால் குடம் இருக்கிறவங்க தீச்சட்டி இருக்கவங்க ஒரே ஃபேமிலிக்காரங்க. அங்கே இவங்க எல்லாம் ஃபுல்லும் பால் குடம் தாங்க. எல்லாமே லைனாக பால் குடம் தான் பாருங்கள். எட்டிமருத்துப்பட்டியிலேருந்து, அதாவது கலெக்டர் டிபி ஆஃபீஸ் பக்கத்தில் யாமக்குட்டி ரோட்டில் எட்டிமருத்துப்பட்டியிலேருந்து அப்படி ராஜாத்தோப்பு போனால் அங்கேருந்து பாப்பாரப்பட்டி மாரியம்மன் கோயில் கேட்டால் யாருன்னாலும் சொல்லிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் அந்த உட்காந்துருக்குறாங்க. அந்த காட்டில் கொல்லையில் உட்காந்துருக்குறாங்க. இன்னும் வர வேண்டியவங்க இருக்கிறதுனால மதியம் ஆகிடும் சாமி ஊர்வலம் வர்றதுக்கு. அங்கேருந்து அந்த கோயில்கிட்ட வரணுங்க. இந்த கோயில்கிட்ட வரணும். அது பக்கம்தான், பக்கம்னா ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது.
பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.